ஹலோ எவ்ரி ஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி வீடியோவில் நியூ ஃப்ரிட்ஜோட எம்டி டூர் தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து பழைய ஃப்ரிட்ஜ் வந்து கொஞ்சம் ஓல்ட் ஆகிட்டனால நியூ ஃப்ரிட்ஜ் ரீப்ளேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 6 feet டால் உள்ள ஃப்ரிட்ஜு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு, செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீசர். ஸோ ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜ் எப்படி வந்து இருக்குது அப்படி உள்ளன்னு காமிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா 4 shelves கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ரொம்ப ரொம்ப ஸ்பேஷியஸான ப்ளேஸ் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே வந்து டெம்பரேச்சர் அட்ஜஸ்ட் பண்ணுறது இருக்குது. ஸோ இப்போ வின்டர்னால கம்மியாக வச்சாலே போதும். ஸோ அப்புறம் லைட் எல்இடி லைட் இருக்குது மேலே. நல்லா ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்குது. ஆக்சுவலாக ரொம்ப பெரிய ஃப்ரிட்ஜும் கூட 6 feet கிட்ட ஹைட் இருக்குது. அதுக்கப்புறம் க்யூப்ஸ் வைக்கிற ட்ரே, அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்க்கு ஒரு தனி ஸ்பேஸ். ஸோ இப்படி தான் வந்து ஃப்ரிட்ஜோட நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற போர்ஷன் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து நம்ம அந்த மில்க், அந்த எக்ஸு, சீஸ் அந்த மாதிரி வைப்போம்ல. ஸோ அதுக்கு வந்து 3 shelves கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். லைக் நம்ம ஹைட்டுக்கு தேவையானது போல். ஷெல்ஃப்ஸும் அதே போல் தான். ஸோ மேலே வந்து ஃப்ரிட்ஜ் வந்து இப்படி தான் இருக்குது. அதுக்கப்புறம் கீழ் ஹாஃப் போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீசரு. ஸோ ஃப்ரீசர் ஓப்பன் பண்ணால் ஃப்ரீசர் மட்டும் நான் இப்போதைக்கு அடுக்கி வச்சுருக்கேன். அது தனியாக ஒரு வீடியோவில் என்ன வச்சுருக்கேன்றதை ஃப்ரீசர்லேயும் ஃப்ரிட்ஜ்லேயும் நான் போடுறேன் ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு. ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் கைஸ். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் ஃப்ரிட்ஜ் அண்ட் ஃப்ரீசரோட ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய்.